அதாவது இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரியும் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் ஒரு சிலரோட வாழ்க்கை முறையை பார்க்கும்போதே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த 2 பாட்டியும் ஒருத்தவங்களுக்கு 90 வயசு இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட 80 வயசு இருக்கும். இவங்க 2 பேருமே காலையில் எழுந்து ஒரு டிஃபன் சென்டர் மாதிரி நம்ம மதுரையில் இந்த அம்பிகா தேட்டர் சந்து இருக்கும்ல, அது பக்கம் போனீங்கன்னா சாந்தி நிகேத்தன் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும், அதுக்கு முன்னாடி இந்த கடையை நடத்திட்டு வராங்க. சரி, நீங்கள் பாவம் பார்த்து சாப்பிடணுன்னு அவசியமே இல்லை, அந்த டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இட்லிக்கெலாம் 3 வகையான சட்னி, வெரைட்டி ரைஸுக்கு கூட ஒரு கூட்டு மாதிரி கொடுக்குறாங்க, அது இன்னும் சூப்பராகவே இருக்குது. ஆனால் இந்த காலம் வரைக்கும் இவங்க இன்னும் உழைச்சி சாப்பிட வேண்டிய நிலை ஏன் உருவாச்சு? இவங்களை ஏன் பார்த்துக்க ஆள் இல்லையா, இல்லை இவங்க பார்த்துக்கிட்டவங்க இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்களான்னு நிறைய கேள்விகள் வருது. இந்த மாதிரி பாட்டிகளை பார்க்கும்போது நீங்கள் காசெல்லாம் கொடுத்து உதவி பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா பாசமாக ஒரு 2 வார்த்தை பேசி பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் அன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப சந்தோஷத்தை நீங்கள் உருவாக்கணும் ஒரு உணர்வை உணர முடியும். என்னனே சொல்றீங்க, நம்ம மதுரை ஜங்ஷனுக்குள்ள கருவாட்டு கடையா அப்படின்னு நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு கருவாடு கடையை நம்ம மதுரை ஜங்ஷன்ல திறந்துருக்காங்கப்பா. அதாவது 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம மதுரை ஜங்ஷன்ல ஒரு கடை வர போறதா நான் கேள்விப்பட்டோம். நாமளும் போய் பார்த்தா லுமீரியன்ஸ் ட்ரை ஃபிஷ் ஹட், அதாவது கருவாட்டு கடை திறந்துருக்காங்க. இந்த கடையை பார்த்தோன்னே நம்ம மனசுக்குள்ள இன்னொரு சந்தோஷம், ஆகா இந்த கடை வந்துருச்சுன்னா இனிமே ஃபாஸ்ட் ஃபுட், ஷவர்மா, கிரில்னு எல்லா கடையும் ஒரு போற போக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அதான் கிடையாது. இந்த கடையே ரயில்வே திட்டத்தின் அடிப்படையில தான் திறந்துருக்காங்களா. அதுவும் ராமேஸ்வரம் மாவட்டத்தோட மகளிர் சுய உதவி குழுவோட உதவினாலையும் அங்க தயாரிக்கிற கருவாடு இங்க வருமாமா. சோ இந்த கடையில 100 ரூபாயில இருந்து எல்லா வகையான கருவாடும் இருக்குதுங்க. ஏன் பிரான்ல கூட கருவாடு பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு சூப்பரான கருவாடுகள் இங்க கிடைக்குமாமா. எதுக்காக இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்த ஊர்கள்ல இருந்து, மத்த மாவட்டங்கள்ல இருந்து, மத்த ஸ்டேட்ல இருந்து, ஏன் அதர் கண்ட்ரீஸ்ல இருந்து வர்றவங்க எல்லாம் டக்கு டக்குன்னு வந்து ட்ரெயின்ல ஏறி போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இங்க நின்னு வாங்குறதுக்காக தான் இந்த கடைகள்லாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இது மாதிரி இன்னும் நிறைய கடைகள் வர வாய்ப்பு இருக்குங்கிறதும் நம்ம கேள்விப்பட்டோம். அதாவதுங்க, நீங்க இது வரைக்கும் எத்தனை வகையான தோசை சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டா எல்லாரும் ஒரு 10ல இருந்து ஒரு 15 சொல்லுவோமா. நார்மல், ஆனியன், நெய், ரவா, அப்புறம் வந்து அதுல நெய், கீ, ரோஸ்ட், ஊத்தாப்பம், இந்த மாதிரி எக்கச்சக்கமா சொல்லுவோம். ஆனா இந்த கடையில போனா இதெல்லாம் இல்லாம அல்டிமேட்டா எக்கச்சக்கமான வெரைட்டி தோசையை அள்ளி அரைச்சிட்டு இருக்காங்க. இந்த கடையோட அந்த சிக்னேச்சர் தோசையில இந்த மதுரை எக்ஸ்பிரஸ் தோசை, அப்புறம் வந்து இன்னொன்னு இருக்கு ஸ்மாஷ்லாம் ஒன்னு இருக்கு, பன்னீர் ஸ்மாஷ்னு சொல்லி, லேஸ் இருக்கு, சாக்லேட்ல தோசை இருக்கு. இந்த குழந்தைங்க எல்லாம் போனாங்கன்னா விரும்பி நிறைய பேர் வந்து இந்த சாக்லேட் தோசை தான் சாப்பிடுறாங்களாம். சோ அது மட்டும் இல்லாம இவங்க கடையில இந்த தோசை மட்டுமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டார்டர்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, மொஜிட்டோஸ் வச்சிருக்காங்க, ஐஸ்கிரீம்ஸ் வச்சிருக்காங்க. இப்ப தோசை இன்ஃபினிட்டில எக்கச்சக்கமான ஆஃபரும் போயிட்டு இருக்குதாமா. இந்த ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா, திங்கள்ல இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நீங்க போனீங்கன்னா 299 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த சிக்னேச்சர் தோசை இல்லாம நார்மல் தோசை உங்களுக்கு அன்லிமிட்டடா சாப்பிட கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வெள்ளிக்கிழமை இருந்து ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம் அதிகமா வருங்கறனால 8 மணிக்கு முன்னாடி போனீங்கன்னா மட்டும் இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? இந்த மேக்கிங் பாருங்க, அந்த லேஸ் எல்லாம் எடுத்து அந்த தோசை மேல வைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வினோதமா இருக்கு. இன்னொரு இந்த சாக்லேட் தோசை எவ்வளவு அழகா இருக்கு பாரு, சாப்பிடுறதுக்கே சூப்பரா இருந்தது. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணுங்க. அதாவதுங்க, இது வரைக்கும் நீங்க பாவ் பஜ்ஜி சாப்பிட்டுருக்கலாம், ஆனா மதுரை ஸ்டைல்ல காரசாரமா பாவ் பஜ்ஜி சாப்பிட்டுருக்கீங்களா? அது என்னடா புதுசா மதுரை ஸ்டைல் பாவ் பஜ்ஜிங்கிறீங்களா? இந்த வீடியோல பாருங்க. நம்ம மதுரையில பாவ் பஜ்ஜி எங்க சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு வீடியோ கேட்டிருந்தோம். அதுல வந்து எக்கச்சக்கமான பேர் ஜம்ஜம் ஸ்வீட்ஸ்ல சாப்பிடுங்க, மதுரைனாவே ஜம்ஜம் ஸ்வீட்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் போய் சாப்பிட்டா 60 ரூபாய் இருந்தது. டேஸ்ட் உண்மையிலேயே செம்மையா இருந்தது. சரி, அதுக்கப்புறம் வேற என்ன கடை இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இந்த மேலமாசி வீதியில இருக்கிற நவீன் பேக்கரியை சொன்னாங்க. போனோம், அங்க போய் அந்த பிரைஸை பார்த்தாவே 35 ரூபா தான்ப்பா அப்படின்னாங்க. என்னடா இது பாதிக்கு பாதி கம்மியா இருக்கு. சரி, ஒரு பாவ் பஜ்ஜியை சொல்லுவோம், அதோட சேர்த்து மசால் பூரியும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு வாங்கணும். இந்த பாவ் பஜ்ஜியோட டேஸ்ட் இருக்குல்ல, அது பக்காவான மதுரைக்காரை சமைச்ச ஒரு பாவ் பஜ்ஜி மாதிரி. பாவ் பஜ்ஜினாவே நார்த் இந்தியன் செய்யறது தான், அது அந்த ஒரு டேஸ்ட்ல ஒரு ஃபிளேவர்ல இருக்கும்ல, அது மாதிரிலாம் இல்ல. இது ஒரு மதுரைக்காரை ஒரு கூட்டு செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி காரசாரமா இருந்தது. நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஓகேவா? ரைட். நம்ம காலவாசல் இருக்குல்ல, அதாவது சொல்ல மறந்துட்டேன். அதாவது நம்ம காலவாசல் எப்படி வெறும் ரோடு வைபாஸா இல்லாமல் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக மாறியதோ, அதே போல் நம்ம சுந்தரம் பார்க்கை மாற்றி வருகிறார்கள். ஒரே கடையா வருதுங்க. நம்ம காலவாசல்ல இருந்த கொக்கோ லேண்ட் அவங்களோட இன்னொரு பிரான்ச் இங்க ஓபன் பண்ணி இருக்காங்களாம். சரின்னு சொல்லிட்டு உள்ளக்க போய் எட்டி பார்த்தோமா, இந்த கொக்கோ லேண்டுங்கும் போது கோகனட் சம்பந்தமா எல்லாமே வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, தேங்காய் பூலாம் வந்துருச்சு நம்ம கடைக்கு அப்படின்னாங்க. சரி, ஓபன் பண்ணுங்க பாப்போம் அப்படின்னு பார்த்தா உள்ள நல்லா புசு புசுன்னு ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்ததுங்க. இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது 80 ரூபா சொன்னாங்க. ரேட் அதிகமா இருக்கே, சரி உடம்புக்கு நல்லது வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட் ஒண்ணுமே இல்ல, ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆனா நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடும்போது ஓகேவா இருந்தது. முக்கியமா பெண்கள் இதை சாப்பிடணும், இதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொன்னாங்க. வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் கொக்கோ லேண்ட் வந்துட்டு இந்த கோகனட் மில்க் ஷேக் குடிக்கலனா எப்படி நல்லா இருந்தது. ஜப்சா எல்லாம் போட்டாங்க, 40 ரூபா தான். வெயில் வேற ஆரம்பிச்சிருச்சு, மண்டையா பொளக்குது வெயில் மதுரையில. சோ இந்த பக்கம் வரும்போது இந்த ஜூஸை குடிச்சு பாருங்க. அதாவது நம்ம மதுரை மெரினா பீச், சென்னை மெரினா பீச் இருக்குல்ல, ஆமா அந்த மெரினா பீச்ல இருக்கிற பொரிக்கடையெல்லாம் பார்த்திருக்கீங்களா? வித்தியாசமா வினோதமா இருக்கும். பொரிய
குமிச்சு வச்சிருப்பாங்க. நடுவுல ஒரு மண்பானையில அப்படியே பக்க பக்க பக்கன்னு புகை வந்துகிட்டே இருக்கும். அது எதுக்குன்னு கேட்டா அந்த பொரி ஹீட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. சுத்தி காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிருப்பாரு. ஒரு குண்டா வச்சிருப்பாப்ல. நம்ம பேல்பூரின்னு கேட்டோம்னா 20 ரூபா வாங்கி போட்டுட்டு அந்த பொரி கிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு டிங் டிங் அப்படின்னு அடிச்சு கொடுப்பாப்ல. சோ அந்த கடையை நம்ம மதுரை இந்த மேலமாசி வீதியில பார்த்தோம்னா பார்த்தோன்னே சாக்கு என்னடா இது அப்படின்னு. சரி நமக்கு பீச் இல்லாதனால இதுதான் பீச், அதனால இந்த கடையில ஒன்று வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு 20 ரூபா கொடுத்து வாங்கியாச்சு. இந்த டேஸ்ட் எப்பயுமே அவங்களுக்கே இருக்கிற ஒரு ஆத்தன்டிகேட்டடான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். நல்லா இருந்துச்சு 20 ரூபாய்க்கு. நீங்க மதுரை மெரினாச்சு திருப்பி என்னடா மதுரையில் மெரினா பீச், சென்னையில் மெரினா பீச் இருக்கும்ல, அங்கே சாப்பிட்ருப்பீங்க. மதுரையில் இந்த கடையில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவதுங்க இந்த 2 நாளா நம்ம மதுரையில் அடிக்கிற வெயில் இருக்குது. ஐயோ எப்பா மண்டைய பொளக்குது. என்னடா இப்படி வெயில் அடிக்குது பிப்ரவரி மாசமேனா டிராபிக்ல கூட நிக்க முடியலங்க, கை கால்லாம் எரியுது. நமக்கே அப்படின்னா அந்த சேல்ஸ் வேலைக்கு போறவங்க ஃபுல்லா கப் பட்டனு டக்கின்னு பெல்ட் ஷூ சாக்ஸ் ஐயோ நொந்துருவாங்களே. என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் அவ்வளவு மண்டை பொளந்துரும். சரி ஒரு சின்ன ஹெல்த் டிப் கொடுக்குறேன். மேக்ஸிமம் எல்லாரும் நல்லா தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிடுங்க. அதையும் தாண்டி கரும்புச்சாறு கடையை பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி தயவு செஞ்சு கரும்புச்சாறு குடிங்க. அதுல வந்து இந்த ஐஸ் எல்லாம் கலக்காம வாங்குங்க. ஐஸ் கட்டி எல்லாம் வந்து போட்டு குடிச்சா டக்குன்னு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஐஸ் கட்டியை தவிர்த்துட்டு வெறும் கரும்புச்சாறை மட்டும் வாங்கி கொடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் நல்லா குடிச்சிங்கன்னா வகுறு நிறைய தெம்பா. இந்த மதுரை வெயில்ல நீங்க தாக்கு பிடிக்கணும்னா இந்த மாதிரி ஜூஸோ வாட்டர் மிலானோ ஏதாவது தண்ணியோ குடிச்சுக்கிட்டே இருங்க. மண்டைய பொளக்குது கரும. எது பீஃப் பிரியாணி 65 கேட்கும் போதே வித்தியாசமா இருக்குது. நம்ம மதுரையில வக்போர்ட் காலேஜுக்கு முன்னாடி இருக்க பீஃப் பிரியாணி கடையில நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? அப்படிதான் ஒரு தடவை எங்க சப்ஸ்கிரைபர் எங்களை கேட்டாரு. சரி நாங்க சும்மா போய் சாப்பிட்டு பார்த்தா பிரியாணி டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கு. சரி இனிமே இங்க தான் நம்ம பிரியாணி சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம். நல்லாவே கொடுப்பாங்க. 80 ரூபாய்க்கு. அதுவும் எங்களுக்கு எல்லாம் நல்லி எலும்புலாம் கொடுத்தாங்க. இந்த நல்லி எலும்பை டக்கு டக்குன்னு பெரிய ட்ரம் சிவமானி மாதிரி தட்டி தட்டி உறிஞ்சு சாப்பிடும்போது பைத்தியக்கார் சீக்கிரம் திண்டி எடுத்த களி பண்ணு அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த ஒரு அண்ணன் நம்மளுக்கு குறுகுறுன்னு பார்த்தாரு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கும் போது தான் நமக்கு தெரிய வந்தது இந்த கடையில பீஃப் பிரைன் 65 வச்சிருப்பாங்களாம். எப்பயுமே பிரைன் அப்படின்னாவே அதை வந்து சும்மா அப்படி கல்ல போட்டு பரட்டி வெங்காயம் இந்த கல்லையெல்லாம் போட்டு கொடுப்பாங்கல்ல. இவங்க என்னன்னா பொரிச்சு கொடுக்குறாங்களாம். சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கணும். அது ஒரு 50 ரூபா தான் சொன்னாங்க. டேஸ்ட் பாத்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. பீஃப் பிரைனை சாப்பிடுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் கிடையாது. நல்லா 65 மாதிரி நறுக்கு முறுக்கு தான் இருந்தது. நீங்க இந்த கடையில இந்த பீஃப் பிரைன் 65 பிரியாணியோ சாப்பிட்டுருக்கீங்களா? உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவதுங்க நம்ம மதுரையில் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நல்ல பழமொழியா சொல்லி ஆரம்பிப்போன்னு யோசிச்சா பாட்டி எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஏடா டேய் சூரிய சுருன்னு அடிக்கிற அளவுக்கு என்னடா தூக்கங்கிற மாதிரி. என்னங்க 7-8 மணிக்கெல்லாம் இப்படி வெயில் அடிக்குது நம்ம மதுரையில. சரி வேலைக்கு போகணுமே வெளியே வந்தா வேர்க்குது மட்டும் இல்லாம தண்ணி தாக வேற அடிக்கடி எடுக்குது. சுத்தி பார்த்தா நிறைய ஜூஸ் கடை, கரும்பு ஜூஸ் நன்னாரி ஜூஸ் திறந்து வச்சிருக்காங்க. சரி மக்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்ட்டு இந்த கம்மங்கூழு மோரெல்லாம் கிடைக்கிற இடத்துல பாக்குற இடத்துல கிடைச்சா 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கி குடிச்சு விடுங்க. தெம்பா வகுறு நிறைய. வெளியே வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஆகாரம்னா இதை தான் நான் சொல்லுவேன். இந்த கடை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தினகரன் ஆபீஸ் இருக்குல்ல அதுக்கு முன்னாடி தான், அதாவது ரிலையன்ஸ் மார்க்கெட்டுக்கு முன்னாடி இருக்குது. இவங்க கிட்ட வெரைட்டி ரைஸும் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க வீட்லயே செய்றாங்க. இந்த பாட்டியும் இவங்களோட பையனும் தான் இந்த கடையை நடத்திட்டு வராங்க. காலையில ஒரு 10-11 மணில இருந்து மதியம் ஒரு 1-2 மணி வரை இருக்கிறாங்க. சோ நீங்க போனீங்கன்னா அவங்களுக்கு அன்பு ஆதரவு கொடுக்குற மாதிரி அவங்க கிட்ட வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடுறது மூலியமா உங்களுக்கு நல்லது. சோ வெயில் மண்டைய பொளக்குது. தயவு செஞ்சு இந்த கம்மங்கூழு மோர்லாம் வாங்கி குடிங்க.